வணக்கம் தோழர்களே. நான் உங்கள் கௌதம். உங்களுக்காக இன்றைக்கி நம்ம என்ன விதமான ஹோம் அப்ளைன்சஸை பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் ரெஃப்ரிஜிரேட்டர் என்று சொல்லக்கூடிய குளிர்சாதன பெட்டி, அந்த குளிர்சாதன பெட்டியினுடைய பயன்பாடுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி நாம் கன்சியூம் பண்ணுறது. உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் புதுசாக ஃப்ரிட்ஜ் வாங்க போகிறீங்கன்னா, நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் ஃபஸ்ட்டு நோட் பண்ணணும் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என் பேர் கௌதம். உங்களுக்காக சில விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஓகே, இப்போது 4 பேர் கொண்ட ஒரு வீட்டுக்கு, அதாவது ஃபேமிலியில் 4 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் ஃப்ரிட்ஜு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 180 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ரெஃப்ரிஜிரேட்டர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த 180 லிட்டர் அப்படின்றத நம்ம எங்கே கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால், ஷாப்புக்கு போனீங்கன்னா உங்களுடைய ஃப்ரிட்ஜில் இந்த பவர் சேவிங் கார்டு அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுடைய மாடல், அதோடைய ரேட்டு, அப்புறமா அதோடைய கெப்பாசிட்டி, அது என்ன மாதிரி டைப்பு எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். மொத்தமாக இயர் ஒன்ஸ் எவ்வளோ பவர் கன்சப்ஷன் ஆகும் அப்படின்றத பவர் சேவிங் கார்டு அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது வந்து வேர்ல்டு வைடாக இந்த கம்பெனி வந்து அதை மென்ஷன் பண்ணும். அதில் வந்து டெஸ்டிங் பண்ணி தான் அது வரும். அதை நம்ம மெயினாக பார்க்கணும். இதில் வந்து நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார் ரேட்டிங்ஸ் தான். உதாரணத்துக்கு ஃப்ரிட்ஜு வந்து 24 ஹவர்ஸும் ரன்னிங்கில் இருக்கும். நீங்கள் எப்போயுமே வந்து 4 ஸ்டார் 5 ஸ்டார் வாங்குறது தான் பெஸ்ட்டு. கடையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. இப்போ 4 பேர் கொண்ட ஒரு ஃபேமிலிக்கு வந்து இப்போதைக்கு மார்க்கெட்டில் நம்பர் 1 இருக்கிறது எல்ஜி, சாம்சங், வேர்ல்ஃபுல், கோத்ரேஜ், ஹையர். இதெல்லாமே டாப் மோஸ்ட் பிராண்டு. இந்த பிராண்டில் உங்களுக்கு பிடிச்சது எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா 5 ஸ்டார் ரேட்டிங்ஸ் இருக்கா, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்றது மட்டும்தான். டோரும் ப்ளஸ் உங்களுக்கு 10 இயர் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. எல்லா கம்பெனிலுமே இப்போ 5 to 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. அதே போல் மோட்டரும் நல்லா ஹெவியாக தான் இருக்கும். உங்களுக்கு என்ன சைஸில் தேவை அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். என்ன கேட்டிங்கன்னா, பொதுவாக 180 லிட்டர் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிட்ஜானது 4 பேர்லேருந்து 5 பேருக்கு போதுமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். மேலே உங்களுக்கு தேவை இருந்தால் டபுள் டோர் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். டபுள் டோரோட பயன்பாடு குறைவாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிங்கிள் டோர் எடுக்கும்போது அதோடைய பயன்பாடு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதே போல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து சாம்சங் ஆர் எல்ஜி இப்போதைக்கு நல்ல போட்டிக்கு இணையான ஒரு மாடல். அதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, மார்க்கெட்டில் கொஞ்சம் அதிகமாக மூவிங்கில் இருக்குது. சர்வீஸும் நல்லாயிருக்கு இந்த 2 பிராண்டுமே. கோத்ரேஜ், வேர்ல்ஃபுல் அதுக்கடுத்த ரேஞ்சில் இருக்குது. அதே போல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாயிலிருந்து ஃப்ரிட்ஜு அவைலபிள் இருக்குது. 14,000லேருந்து 5 லட்ச ரூபா வரையுமே உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து எதை பார்த்து வாங்கணுன்னா, ஃப்ரிட்ஜோடைய அந்த கண்டிஷன், ஸ்டார் ரேட்டிங்ஸு, அதோடைய வாரண்ட்டி இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து கன்சியூம் பண்ணணும். அதே போல் எதுக்கெல்லாம் காஸ்ட்டு கூடுதலாக வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜிஎஸ்டி ப்ரைஸ் ஏறினப்பிலிருந்து எல்லா ஃப்ரிட்ஜு மேலேயுமே உங்களுக்கு ஒரு 800 ரூபாயிலிருந்து 1500 ரூபா வரையுமே காஸ்ட் ஏறி இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜில் நிறைய மாடல்ஸ் வருது. உதாரணத்துக்கு ஒவ்வொரு மாடலுமே அங்கே மென்ஷன் ஆகிருக்கும். ஒரே கலரில் 2-3 ஃப்ரிட்ஜ் வந்தாலும் அதுக்கு தனித்தனி மாடல்ஸ் வருது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு 2-3 கடை ஏறி இறங்கி பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளி தோற்றத்தை மட்டும் வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜை லுக்கை வச்சு மட்டும் ஃப்ரிட்ஜை நீங்கள் வாங்க வேணாம். அதோடைய டூரபிள் சிட்டியை வச்சு தான் நீங்கள் ஃப்ரிட்ஜை வாங்கணும். அதே போல் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து இந்த ஃப்ரீசரில் இப்போ இது வந்து டபுள் டோர் மாடல். நீங்கள் இந்த டபுள் டோர் மாடலில் ஃப்ரீசர் ஸ்பேஸு, அதே போல் கீழே இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜோட ஸ்பேஸ் இதெல்லாம் பார்த்து நீங்கள் வாங்கணும். சிங்கிள் டோரை பொறுத்த வரையும் உங்களுக்கு மெயினாக இந்த எக் ட்ரே வைக்கிற மாதிரி, அதே போல் கீழே வந்து காய்கறி ஸ்டோர் பண்ணுற மாதிரி, கீழே வந்து தனியாக காய் வைக்கிற மாதிரியெல்லாம் தனியாக வந்துட்டுருக்கு. இப்போ அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு 5-6 பேர் இருக்கிற வீட்டுக்கு நீங்கள் ஒரு 200 லிட்டர் வாங்கினா போதுமானது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் ரொம்ப சின்னதாக தான் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றதில்ல. வாரத்துக்கு ஒரு வாட்டி எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிறோம். அது ரொம்ப தப்பான விஷயம். 3 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் காய்கறிகளோ ரெஃப்ரிஜிரேட்டரில் ஃப்ரிட்ஜில் மாற்றி வச்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு வாட்டி வாங்கி மாவை ஸ்டோர் பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது உடம்புக்கு ரொம்ப கெட்ட விஷயம். ஃப்ரிட்ஜு வந்தப்போ நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜு இன்றைக்கி ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அத்தியாவசிய பொருளானதுனால நீங்கள் அதை மார்க்கெட்டில் பார்த்து வாங்கணும். 3 நாளைக்கு மேலே ஃப்ரிட்ஜில் எதுவுமே ஸ்டோர் பண்ண வேணாம். ஸ்டோர் பண்ணால் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் வரும் கண்டிப்பாக. அதனால் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ், ஃப்ரெஷ்ஷான
பழங்களை தான் நீங்கள் சாப்பிட்ணுன்னு என்னுடைய வேண்டுகோள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். பாய். தேங்க்ஸ். நன்றி. வணக்கம்.